என்னங்க தீபாவளி சீசன் நெருங்கிக்கிட்டே இருக்குல்ல. இப்போ தான் நவராத்திரி குழு சீசன் ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சிச்சு. கொலு முடிஞ்சதும் கொலு பொம்மைகளை பேக் பண்ணுறதுன்னு ரொம்ப பிஸியாக இருந்திருக்கும். நிறைய பேர் கொலு படிகள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் அதை எடுத்து வைக்கிறதுக்கும் ரொம்பவே சிரமப்படுறதும் இதில் உண்டு. அப்படி சிரமப்படுபவங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்களே ஈஸியாக கொலு படியை எடுத்து வச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். இப்போ நம்ம கொலு பொம்மைகளை எடுத்து வச்சுட்டு கொலு படிகளில் மேலே உள்ள துணிகளை கழட்டி வச்சாச்சு. கொலு படிகள் ஒவ்வொன்றும் கோலங்கள் போட்டு நான் அழகாக வச்சுருக்கேன். இந்த ஐடியா நல்லா இருந்தது அப்படின்னா நீங்களும் பயன்படுத்தலாம். முதல்ல நம்ம இதுக்கு தேவையான டூல்ஸ் பயன்படுத்தி முடுக்கவோ கயட்டவோ பயன்படுத்துகிறத வேலையை இன்னும் சுலபமாக்கிக்கலாம். இப்போ படிகளை நம்ம ஒன்று ஒன்றா மேலிருந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் உள்ள நட்ஸை இப்போ நம்ம கழட்டிக்கிட்டு இருக்கோம். இதுபோல் இன்னொரு பக்கத்தில் உள்ள நட்ஸையும் கழட்டிட்டு படியை ரிமூவ் பண்ண வேண்டியது தாங்க. நம்ம கயற்ற நட்ஸையும் போல்ஸையும் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சா அது மிஸ் ஆகாமலும் திரும்ப நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதுபோல் நம்ம இப்போ ஒவ்வொரு படியாக கழட்டி வச்சிடலாம். நம்ம கொலுப்படி அளவு கொடுத்து செய்ய சொன்னதால் சப்போர்ட்டுக்கு நடுவில் ஒரு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு படியாக எல்லாத்தையும் கயட்ட ஆரம்பித்தாச்சு. இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கொலுப்படி முடுக்கும்போது கீழே இருந்து ஆரம்பிக்கணும். அதை கயட்டணுங்கும்போது அதை மேல் படியிலேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம வேலை ஈஸியாக முடிக்க முடியும். இப்போ நம்ம அதாவது மேலே உள்ள படியை கயட்டியாச்சு. இதுபோல் நம்ம இப்போ ஒவ்வொரு படியாக கழட்டி வச்சிட வேண்டியது தாங்க. இப்போ அந்த படிக்குள்ள போஸ்ட்டை நம்ம கழட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஆங்கிள்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இப்போ கழட்டிக்கிட்டு இருக்கோம். படியை கழட்டினதும் அந்த போஸ்ட்டையும் நம்ம கழட்டிடுறது நல்லது. இல்லை அப்படின்னா கொலு படியோட அளவுக்கு தகுந்த மாதிரி அது முன்னையும் பின்னையும் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம சேஃப்டிக்காக ஒவ்வொரு போஸ்ட்டையும் நம்ம கழட்டி தனித்தனியாக வச்சிடலாம் ஒவ்வொரு படி கழட்டும் போதே. இப்போ நம்ம 3 படி வரைக்கும் நம்ம கழட்டியாச்சு. போஸ்ட்டையும் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ 2வது படியும் 1வது படியும் இப்போ நம்ம கழட்டிக்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நெட்ஸ் அண்ட் போல்ஸை நம்ம அப்படியே ஸ்க்ரூ பண்ணி தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்க வேண்டியது தாங்க. அப்போ தான் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நட்டுகளும் மிஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம கடைசி படியாக கழட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க. கொலு படிகளை இப்போ எல்லாத்தையுமே நம்ம கழட்டியாச்சு. கீழே உள்ள ஆங்கிளையும் அதுபோல் போல்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நட்ஸையும் போல்ஸையும் கழட்டி வச்சுட்டு தனித்தனியாக நம்ம இப்போ அடுக்கியாச்சு. கொலு படிகளை இனிமேல் ஈஸியாக கழட்டி மாட்டிட வேண்டியது தான், எந்த சிரமமும் இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இனிமேல் கொலு படிகளை மாட்டவோ கழட்டவோ எந்த சிரமமும் இல்லாமல் ஈஸியாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களை வச்சே ஃபிக்ஸ் பண்ணலாம். அது மாதிரி ரிமூவும் பண்ணலாம். இதுபோல் யூஸ்ஃபுல்லான வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.